நம்ம எல்லாருக்குமே யூஸ்வலாக கிளாசிக் பைக்னால் ரொம்ப பிடிக்கும். என்ன தான் மார்க்கெட்டில் க்ரூசர் பைக்கு, ஸ்போர்ட்ஸ் பைக்கு, அட்வென்ச்சர் டூரர் என்னென்னமோ கேட்டகரி இருந்தாலும் கிளாசிக் பைக் ஓட்டுற சுகமே தனி. ஆனால் கிளாசிக் பைக்குன்னு வந்தால் நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு வர்றது ராயல் என்ஃபீல்டோட கிளாசிக் 350. இப்போ சமீபத்தில் நான் ஒரு பைக் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியிருந்தேன். தட் இஸ் ஹோண்டா 350, ஹோண்டா CB350. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு உண்மையாக சொல்ல போனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பைக்கு கிளாசிக் ஃபீலும் கொடுக்குது, அட் த சேம் டைம் மாடர்ன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. இது நான் சொல்லணுன்னா ஒரு மாடர்ன் ரெட்ரோ பைக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பைக்கில் கிளாசிக்கான லுக்கும் இருக்குது, அட் த சேம் டைம் மாடர்ன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஸ்லிப் அண்ட் அசிஸ்ட் கிளச் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சுண்டு வரலையே கிளச் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ லைட்டாக இருந்தது, நான் ஃபீல் பண்ணேன். லெவலில் இருக்குது. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அவங்களே ஒரு சார்ஜர் தராங்க. அப்புறம் மெயினாக ஒரு பாயிண்ட் சொல்லணுன்னா, இந்த வண்டி பார்க்கறதுக்கு லென்த்தாக நல்லா பல்கியாக இருந்தது. நான் நினச்சேன் லைக் 180 kg கண்டிப்பாக வெயிட்டாக இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் உட்காந்து ஓட்டும்போது சுத்தமாக அந்த வெயிட்டு ஒரு இம்பேக்டே பண்ணல. பயங்கர லைட் வெயிட் வெஹிக்கிள் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல். அந்த லெவலுக்கு இன்ஜினியரிங் பண்ணியிருந்தாங்க ஹோண்டா. கண்டிப்பாக ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா கிளாசிக் பைக்ஸ் வாங்கணுன்ற ஒரு ஆசை இருந்ததுன்னா இந்த பைக்கை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கக்கிட்ட ஷார்ட்டாக ஷேர் பண்ணணுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். See you guys on another video. Until then, signing off, Niranjan. Bye. Take care. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி ஆகணும். இந்த பைக்கோட சவுண்ட் பார்த்தீங்கன்னா புல்லட்டை மேட்ச் பண்ணணுன்னு சொல்லிட்டு மெக்கானிசம் இன்ஜினியரிங்லாம் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது இன்ஜின்லேருந்து வருதா எக்ஸாஸ்ட்லேருந்து வருதானே தெரில. பட் ஆனால் செம்ம பேஸியாக செம்ம தம்பியாக இருந்தது. அட் த சேம் டைம் ரிஃபைன்மெண்ட் எந்த விதத்துலேயுமே அது பாதிக்கல. வேறு லெவல் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க.